வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்எஸ் ஃபேமிலி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வெரி சிம்பிள் அண்ட் ஒரு ஈஸி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிள் எக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஃபடாஃபட்னு நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, மசாலா தான் மெயின். அதுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, பெப்பர், கரம் மசாலா இதெல்லாம் எடுத்திருக்கேன் நான். ப்ளஸ் இப்போ வந்து பேனை நான் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து முட்டையை வேக வச்சு தோல் உரித்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆச்சு. ஸோ கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்தி சும்மா அந்த கருவேப்பிலை ஒரு பொரிஞ்சதும் நான் சொன்ன மசாலா பவுடர் எல்லாம் சேர்த்து 1 டீஸ்பூன் வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடுங்க. அதை சேர்த்து முடித்த கையோட ஃப்ளேம் வந்து லோ பண்ணிக்கோங்க. பிகாஸ் மசாலா வந்து தீஞ்சிடும். ஒரு 1/2 மினிட் மாதிரி இந்த மசாலா வந்து ஆயிலோட மிங்கிள் ஆகிற அளவுக்கு விடுங்க. ஒரு 1/2 மினிட் மாதிரி விடுங்க. அந்த மசாலா நல்லா ஆயிலோட மிங்கிள் ஆகிறது நமக்கு தெரியும், அப்படி பொரியும். அந்த மாதிரி பொரியிற ஸ்டேஜ்க்கு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு 2 கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா முட்டை, அதை வந்து மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி போடுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பாயில்டு எக் அப்படின்னாலே அவங்க ஒரு மாதிரி முகம் சுளிப்பாங்க. இதை வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கூட இது பருப்பு சாம்பார் அந்த மாதிரி இதில் வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். அங்கே பார்த்திங்களா எண்ணெய் நல்லா அப்படி பொரிஞ்சு வருதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெசிபி ரெடி. முட்டையை திருப்பி போட்டுட்டு சும்மா ஒரு 1/2 மினிட் மாதிரி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். தட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம எம்எஸ் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த சென்ஸ் அப்கமிங் வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.